பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. காற்று வேறு ஹெவியாக அடிக்குது. இங்கே எப்போவுமே அப்படி தான் மழை பெய்யுமா இல்லை இன்றைக்கி மட்டும்தான் அப்படி மழை பெய்யுதான்னு தெரில. யூரோனா ஒரு 550 ருபீஸ் கிட்ட வருது. 1 கிலோ வேர்கள் 6 யூரோமா, அநியாயமாக இருக்குது. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் கிஷோர். இன்றைக்கி வந்துட்டு சுவிட்சர்லாண்ட்லேருந்து கிளம்பி ஃப்ரான்ஸ் வந்தாச்சு. ஃப்ரான்ஸில் நாசி அப்படின்ற ஒரு டவுனுக்கு தான் நான் வந்திருக்கேன். அண்ட் இது வந்துட்டு அவ்வளோ ஃபெமிலியரான டவுன் கிடையாது. ஃப்ரான்ஸு ரொம்பவே ஒரு சின்ன டவுன் தான். அண்டு வர வழியில் வந்துட்டு சம்மர் ரெயின் பேஸில், அதனால் எதுவுமே ஷூட் பண்ண முடியல. இப்போ இங்கே வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போய் ட்ராம் ஏறணும். அண்டு கூகுள் மேப்பில் வந்துட்டு ட்ராம் மாதிரி எதுவுமே காட்டல. பட் இங்கே டிக்கெட் கவுண்டரில் கேட்டப்போ வெளியில் போய் ட்ராம் ஏறினா வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ வெளியில் ட்ராம் ஏறுறதுக்காக போயிட்டுருக்கோம். மழை வேறு இன்னும் நிற்காமல் பெஞ்சிட்ருக்கு. அண்ட் இங்கேருந்து ஜார்வேல் அப்படின்ற இடத்துக்கு தான் போகணும். அங்கேருந்து இப்போ எப்படி போகிறதுனே தெரில. இங்கே பஸ் அண்ட் ட்ராம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. T2 பஸ்ஸில் ஏறணுன்ட்டு. பட் இங்கே எங்கே பஸ்ஸு வரும், எப்படி டிக்கெட் எடுக்கணும் எதுவுமே தெரில. அண்ட் இங்கே நிறைய பேருக்கு இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸில் தான் பேசுகிறாங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. நீங்கள் அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே போய் தான் பார்க்கணும். அண்ட் ஒருத்தவங்க சொன்ன வரைக்கும் எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, பஸ்ஸுக்குள்ளேயே ஏறி டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. போய் பார்ப்போம். அண்ட் ஃபைனலாக இங்கே ஒரு இங்கிலீஷ் பேசுகிறவரை பார்த்தேன். அவர் வந்துட்டு ஓகே T2 பஸ் தான் சொன்னார். டிக்கெட் வந்துட்டு இங்கே இருக்க வெண்டிங் மிஷின்லேயே வாங்கிட்டேன் டிக்கெட்டு. அண்ட் பஸ்ஸுக்குள்ளே ஏறினப்போ டிக்கெட் வந்துட்டு வேலிடேட் பண்ணேன். டிக்கெட்டோட காஸ்ட் வந்துட்டு 1.8 யூரோஸு, அதாவது ஒரு 150 ருபீஸ் அப்படின்னா வருது. ஸோ சுவிட்சர்லாண்ட் அளவுக்கு காஸ்ட்லியே கிடையாது. இந்த ஊர் வந்துட்டு நார்மலாக தான் இருக்குது. அண்ட் இங்கேருந்து T2 பஸ்ஸில் ஏறணும். பஸ் ஏறிட்டு அண்ட் ஒரே ஒரு ஸ்டாப் தான், ஸ்ட்ரெயிட்டாக ஜார்வேலில் நிற்கும், அங்கே இறங்கிடலாம். அண்டு காலையிலேருந்து நிற்காமல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. சுவிட்சர்லாண்ட்லேருந்து சம்மர் ரெயின். அங்கே சுவிட்சர்லாண்டில் விண்டும் பயங்கரமாக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு சம்மர் ரெயின் இல்லைனாலும் ஒரு மாதிரி பெஞ்சிட்டே இருக்குது மழை. குளிர் வேறு தாங்க முடியல, செம்ம குளிர். ஓகே, அண்ட் தென் பஸ் ஏறியாச்சு. இங்கே இருக்க டிக்கெட் மிஷினில் தான் வந்துட்டு டிக்கெட் வேலிடேட் பண்ணணும். அப்படி தான் வந்துட்டு டிக்கெட்டை வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணால் அது வேலிடேட் பண்ணி திரும்ப வெளியில் கொடுப்போம். அண்ட் இது வந்துட்டு 1 டைம் பாஸ் தான். அந்த டிக்கெட் வச்சுட்டு ஒரு டைம் தான் போக முடியும். அண்ட் ஒன்ஸ் இறங்கிட்டு அவ்வளோதான். ஓகே, ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். பேகம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக நனைஞ்சிச்சு. வெளியில் வந்துட்டு இன்னும் மழை நிற்கவே இல்லை, பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஓகே, ஸோ அங்கே வந்துட்டு மேலே என்ன ஸ்டாப்புன்னு டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. அதில் பார்த்து இறங்க வேண்டிதான். நம்ம ஸ்டாப் வந்துச்சு ஜார்வேல் மேடு. இந்த ஸ்டாப்பில் தான் இறங்கணும். வெளியில் வந்துட்டு செம்மையாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னும் நிற்கவே இல்லை. அதெல்லாம் இறங்கியாச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு 160 மீட்டர்ஸ் தான் வந்துட்டு ரூமு. அண்ட் கூகுள் மேப்பை போட்டு எந்த பக்கம் போகணும்னு பார்க்கணும். அந்த வீடு தான். காற்று வேறு இங்கே செம்ம ஹெவியாக இருக்குது. ரோட் கிராஸ் பண்ணி போவோம். இந்த வீடு தான் நினைக்கிறேன். திறந்தாச்சு. உள்ளே நான் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த வீடு தான். எப்படி இங்கே எங்கே போகணுன்னு தெரில. லாக் பாக்ஸ் இருக்குது, இங்கே டோர் இருக்குது. ஓகே, அவருக்கு மெசேஜ் பண்ணி கேட்போம், நான் வந்துட்டேன்னு சொல்லுவோம். மெசேஜ் பண்ணியிருக்கேன், வருவார். நீங்கள் காற்று வர பயங்கர ஹெவியாக அடிக்குது. ரொம்ப பேட் வெதராக இருக்குது. சுவிட்சர்லாந்து இருந்ததோட மோசமாக இருக்குது. பயங்கரமாக காற்று அடிக்குது. மழை வேறு நிற்காமல் பெஞ்சிட்டே இருக்குது. அவ்வளோதான், ஹவுஸ் ஓனர் வந்துட்டாங்க. ஹாய். It's a very bad weather. It's what a day. Yeah.
We would making one and very bad, but it's very qualified. And it is not scored a Markham, and we have to make very what's this, and it is a shot. As lawyers are standing, sit down. Whatever! Enna English American speech language top. Hi. It's very heavily raining outside. Yes, really. Okay. உங்கள் வீட்டில் வளர்க்குற நாய் ஸோ புதுசாக ஆள் வந்ததும் குறைச்சிட்டே இருக்கு. பட் ஆனால் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கு. Just filmer la classe. Okay, I'll leave my shoes here. Yes, thank you. C'est bien, Joyce, t'es gentil. Voilà. T'es gentil, tu restes gentil, hein. Il va rentrer dans la maison. Oui, il va rentrer dans la maison. Toi, tu vas être gentil, c'est bien. T'as vu, Asa, il est gentil, hein. Okay. So, come in. Up over the May. Here, the rooms are on this way. Okay. Then your room is here. அவ்வளோதான் ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இவங்க தான் வந்துட்டு ஹோஸ்ட்டு. ஸோ இவங்க இங்கே தங்கியிருப்பாங்க. அண்டு அவங்க ஹால் அண்டு பெட்ரூம் அவங்களில் இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஷேர்டு அப்பார்ட்மெண்ட். அண்ட் கிச்சன் பாத்ரூம் எல்லாமே ஷேர்டு தான். இங்கே பெட் இருக்குது. அண்ட் தென் டேபிள், இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. ஸோ இங்கே சில குட்டி கபோர்ட்லாம் இருக்குது. தேங்க்யூ. You're welcome. After I'll make you visit the rest of the house after? Yeah, sure. Okay. இப்போ வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு இப்போ பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு சாப்பிட்றதுக்கான திங்ஸ்லாம் வாங்கணும். அண்ட் தென் ஏடிஎம்லேருந்து அப்படியே கேஷ் வித்ட்ரா பண்ணோம். இன்னும் மழை விடவே இல்லை. மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. காற்று வேறு ஹெவியாக அடிக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஹாஸ்ட் வந்துட்டு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுறாங்க. அண்ட் அவங்க ரூமில் இருக்க அந்த 2 டாகுமே வந்துட்டு பயங்கர ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணியிருக்கு. ஸோ ரூம் வைஸ் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. பட் சுவிட்சர்லாண்டில் வாங்கின சிம் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒர்க் ஆகவே இல்லை. அது வேறு என்னன்னு தெரில. அது டேட்டா வேறு முடிய போகுது. 2 GB தான் போட்டேன். அது நேரம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது வேறு போயிட்டு வேறு ஒரு சிம் வாங்கணுமா என்னென்னு பார்க்கணும். இங்கே எப்போவுமே இப்படி தான் மழை பெய்யுமா இல்லை இன்றைக்கி மட்டும்தான் இப்படி மழை பெய்யுதான்னு தெரில. எப்போவுமே இப்படி மழை பெஞ்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் நான் வந்துட்டு எதுவுமே கொண்டு வரல அம்ப்ரெல்லா. இங்கே ஒரு க்ரோசரி ஷாப் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு சிம் கார்டு இருக்கும்னு நினைக்கிறேன். போய் கேட்போம். டியூ ஹேவ் சிம் கார்டு. அவன் தான் சிம் கார்டு போட்டாச்சு. ஏன்னா சுவிட்சர்லாண்டில் வாங்கின சிம் வந்துட்டு இங்கே ஒர்க் ஆகும். சுவிட்சர்லாண்ட் நெட்ஒர்க்குள்ளே மட்டும் தான் ஒர்க் ஆகுமா. இங்கே ஃப்ரான்ஸ் வந்ததுனால ஃப்ரான்ஸில் புது சிம் கார்டு வாங்கணுமா. ஸோ அதுதான் வந்துட்டு ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் தென் வந்துட்டு சிம் கார்டு வாங்கியாச்சு. வந்துட்டு சிம் கார்டு எவ்வளோனா 35 GB போட்டிருக்கு. 35 GB வந்துட்டு 1800 தான் 30 டேஸ்க்கு. ஆனால் இதுவே சுவிட்சர்லாண்டில் வாங்கினப்போ அதே 1200 1300 ருபீஸ்க்கு 2 GB தான் நெட்டு கிடச்சிது. ஸோ வந்துட்டு சுவிட்சர்லாந்து வந்துட்டு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான கண்ட்ரி. ஃப்ரான்ஸ் வந்துட்டு அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் கிடையாது. ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ இங்கே போயிட்டு நம்மளுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்துட்டு இன்றைக்கி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ப்ரெட்டு. அதில் தான் வந்துட்டு டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். ப்ரெட்டு எங்கே இருக்குது? Do you have bread? What? Bread. Yeah, okay. Here. Okay, இங்கே bread இருக்கு. Baguette. Sorry? Bucket. No. ஓகே, இங்கே ப்ரெட் இருக்குது. இது ஒரு சின்ன பாக்கெட்டு. அண்ட் தென் இது வீட் ப்ரெட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நார்மல் ப்ரெட்டே வாங்கிப்போம். ஓகே, சிப்ஸு வாங்கணும், மறந்துட்டேன். சிப்ஸ் கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா தொட்டுக்க வந்துட்டு மோஸ்ட்லி சிப்ஸ் தான். Do you have chips? Yeah, that's it. ஓகே ஓகே, இங்கே கொஞ்சம் சிப்ஸ் இருக்குது. நிறைய சிப்ஸ் இல்லை. ஓகே, டொரிட்டோஸ்.
டொரிட்டோஸ் இருக்குது, அண்ட் தென் லேஸ் இருக்குது, பார்பிக்யூ ஃப்ளேவர். பட் இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நான் அடிக்கடி வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, இங்கே கொஞ்சம் பெரிய பாக்கெட்லாம் உள்ளே இருக்குது. நான் என்ன சிப்ஸ் வாங்குறது? லேஸ் பிளாக் இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த பாக்கெட் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் இது வாங்கி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வாங்குறப்போ வேறு வாங்கலாம். அதுதான் இப்போதைக்கு ப்ரெட்டு சிப்ஸ் மட்டும் போதும்னு நினைக்கிறேன், வேறு எதுவும் வாங்க வேண்டாம். அண்ட் போகிறப்போ ஏடிஎம்மில் கேஷ் எடுக்கணும். ஓகே, இப்போதைக்கு இதை மட்டும் பே பண்ணிடும். 5 யூரோஸ்க்கு மேலே தான் கார்டில் பே பண்ணணுமா? கேஷ் வேறு எடுக்கலை, ஏடிஎம் போய் தான் கேஷ் எடுக்கணும். இன்னும் 3 யூரோ இருக்குது, இன்னும் 2 யூரோக்கு ஏதாவது ஒன்று வாங்கிப்போம். ஓகே, மில்க் இருக்குது, வேணால் எக்கு வேணால் வாங்கிக்கலாம். எக்கு ஓகே, எக்கு கீழே இருக்குது. அண்ணா ஏன்னா பெரிய பெருசாக இருக்குது. எக் ஸ்மால் சைஸ், எக் ஸ்மால் பாக்ஸ். டு யூ ஹேவ் ஸ்மால் பாக்ஸ்? ஓகே, ஸ்மால் இங்கே இருக்குது. ஓகே, இந்த ஒரு கேக்கு. இதோட ப்ரைஸ் என்னன்னு தெரில. இங்கே வேர்க்கடலை வச்சுருக்காங்க. groundnut. How much is 1 kg? This one. Groundnut. Peanut. How much? 1 kg peanut. No. How much? 2 2 euros. 2 seconds. Okay. Okay. 2 free. Okay. How much is peanut butter? 1 kg. 6,50 kilo. 1 kilo. 1 kg? 6. 6 kilo. Okay. 1 kilo 6 euros. Yes. ஓகே, ஸோ 1 கிலோ வந்துட்டு 6 யூரோவா? 6 யூரோனா ஒரு 550 ருபீஸ் கிட்ட வருது. 1 கிலோ வேர்கள் 6 யூரோவா? அநியாயமாக இருக்குது. ஓகே, எக்கு வாங்கியாச்சு, லேஸ் அண்ட் இதெல்லாம் வாங்கியாச்சு. டோட்டலாக 6.48 ஆகிருக்கு. தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. அப்புறம் கேஷும் ஏடிஎம்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். அண்ட் தென் சிம் கார்டும் வாங்கியாச்சு, அந்த பிரச்சனையும் இல்லை. 35 GB இருக்குது. 35 GB இந்த 1 மந்த்துக்கு வரும். இந்த ஃப்ரான்ஸில் இருக்க வரைக்கும் போதும். செர்பியா போனதும் வேறு சிம் கார்டு வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஷெங்கன் ஏரியாலே வராது, அது ஒரு தனி கண்ட்ரி. அப்புறம் நாளையிலேருந்து டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. டோர்னமெண்ட் வந்து இங்கே ஒரு 5 days நடக்கும். அந்த 5 days முடிச்சுட்டு நான் இங்கேருந்து பாரிஸ் போவேன். அண்ட் பாரிஸ் போயிட்டு நிறைய வ்ளாக் பண்ணுவேன். அண்ட் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் பாரிஸ் போய் என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் எல்லாமே நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.